விஸ்வகர்மா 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 ஐந்தொழில் முன்னேற்ற எழுச்சி நாயகன் தன்னலமின்றி பொதுநலம் பேணும் விஸ்வகுல காவலன் ஏழை எளியோர் வாழ்வை உயர்த்தும் மக்கள் சேவகன் உங்கள் வீட்டில் ஒருவன் அன்பு சகோதரன் வருகிறார் கர்ம வீரர் பாலுவாச்சாரியா அழைக்கிறார் செயல் புயல் பாலுவாச்சாரியா தாயம் விழுந்திடுமா ஆதாயம் கிடைத்திடுமா சமுதாயம் விழித்திடுமா பதில் என்ன கூறுங்கள் விஸ்வகர்மா சொந்தங்களே ஆயுதம் செய்திடமா போராயுதமாகிடமா அறிவாயுதம் ஏந்திடமா முடிவென்ன சொல்லுங்கள் விஸ்வகர்மா உறவுகளே ஒற்றுமை இல்லை என்றால் பொற்காலம் மலர்வதெங்கே ஐவரும் பிரிந்து நின்றால் நம் தலைமுறை வாழ்வதெங்கே நிரந்தர வேலை இல்லை உழைப்புக்கான ஊதியம் எங்கே அரசியல் பலம் ஒன்றே நம் தேவைகள் தீர்க்கும் இங்கே விஸ்வகர்மா ஐந்தொழில் அமைப்பு சாரா தொழிலானதிங்கே நமக்கான சலுகைகள் யார் வாங்கி கொடுப்பதிங்கே விஸ்வகர்மா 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 பூணூல் அணிந்திடு பூஜைகள் செய்திடு விஸ்வ பிராமண நீதான் உணர்ந்திடு ஐந்தொழில் பெரு ஒரு தாயின் வீடு ஒருபோதும் களையாத தேன்கூடு அரசியல் அவசியம் அறிந்திடு அங்கீகாரம் அவசரம் புரிந்திடு அதிகார பதவியில் அமர்ந்திடு விஸ்வகுலம் உயர்ந்திட ஆணையிடு முடியும் என்றே முயன்றிடு விமர்சனம் யாவையும் தாங்கிடு விடியும் வரையில் விழித்திடு வெற்றி கனி ஏறி பறித்திடு அஞ்சாதே கலங்காதே தேர்தல் காலம் நம் கையிலே செல்வாக்கு உன் வாக்கு வெற்றி சூடும் பல்லாக்கிலே போதை சூதுவாது மதுமாமிசத்தை வீடு சனாதன தர்மம் காக்க சபதமிடு இனச்சாவை தடு இனி நடக்காதவாறு வாழ்வாதாரம் பெருக்கிட திட்டமிடு தலைவன் ஒருவனை தேர்ந்தெடு அவன் பின்னே அரணாய் நின்றிடு சங்கம் பேரவை நினைத்திடு புது அரசியல் பயணம் துவங்கிடு கலங்கும் விழியை துடைத்திடு இனமானம் நீயும் காத்திடு ஐவர்ண கொடியை ஏந்திடு அச்சமின்றி என்றும் வாழ்ந்திடு தளராதே தயங்காதே ஒரு தாய் பிள்ளைகளே மாற்றானை வெளியேற்று முன்னேறும் ஐந்தொழிலே விஸ்வகர்மா
விஸ்வகர்மா. தாயம் விழுந்திடுமா, ஆதாயம் கிடைத்திடுமா, சமுதாயம் விழித்திடுமா, பதில் என்ன கூறுங்கள் விஸ்வகர்மா சொந்தங்களே. ஆயுதம் செய்திடவா, போராயுதமாகிடவா, அறிவாயுதம் ஏந்திடவா, முடிவென்ன சொல்லுங்கள் விஸ்வகர்மா உறவுகளே. ஒற்றுமை இல்லை என்றால் பொற்காலம் மலர்வதெங்கே, ஐவரும் பிரிந்து நின்றால் நம் தலைமுறை வாழ்வதெங்கே. நிரந்தர வேலை இல்லை, உழைப்புக்கான ஊதியம் எங்கே, அரசியல் பலம் ஒன்றே நம் தேவைகள் தீர்க்கும் இங்கே. தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் கட்சி உன்னை அழைக்கிறதே. பாலு ஆச்சாரியா தலைமையில் ஒன்றிணைவோம் இரத்த சொந்தங்களே. தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் கட்சி உன்னை அழைக்கிறதே. பாலு ஆச்சாரியா தலைமையில் ஒன்றிணைவோம் இரத்த சொந்தங்களே. சிந்தித்து செயலாற்றுங்கள்.